இல்ல நில்லு, இல்ல ஓடாத நில்லு, இல்ல நில்லுங்கல்ல, இல்ல ஓடாத நில்லுல, நிக்க சொல்றல, நில்லுல, அக்கங்கட்ட கூ நில்லுல, பெரிய மனுஷன் எப்படி ஓட வைக்காத நில்லுல, எதுக்கு விரட்டிரு? பெரிய மனுஷன் உங்களுக்கு வீட்டுல முடங்கி கிடக்க வேண்டியதானே? அக்கா எதுக்கு அந்த இப்படி துரத்திட்டு போறீங்க? 99 ரூபாய்க்கு பிளாசோ வந்திருக்கு. அவன் எனக்கு வீடியோக்கே எடுத்து கொடுக்கல. சம்மர் ஸ்பெஷலா 99 ரூபாய்க்கு பிளாசோ கலெக்ஷன் தாங்க உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். பிளாசோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல எலாஸ்டிக் வித் நாட்டோட கொடுத்துருக்காங்க. வியர் பண்ணா கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் தான், காமனா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இதே கலர்ஃபுல்லான 10 கலர்ஸ் இருக்கு, வாங்க பார்க்கலாம். சம்மர் ஸ்பெஷல் இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன் உங்களுக்காகவே கொண்டு வந்துட்டு இருக்கோங்க. இந்த கலெக்ஷன் அப்படிலாம் மிஸ் பண்ணாம இருக்க நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.